அண்ணாமலை என்னென்ன பிச்சு பேசுது பார்த்தீங்களா? ஏர்கிராஃப்ட் டோர் முதல்ல லீக்காக இருந்ததா, இவங்க உட்காந்தாங்களாம், இவங்க தான் கூப்பிட்டாங்களாம், இவங்க தான் அதை வந்து சரி பண்ண வச்சாங்களாம். சரி அண்ணாமலை கேட்குறேன், இண்டிகோ ஏர்லைன்ஸ் இந்த அளவுக்கு மோசமான ஏர்லைன்ஸ், தட் இஸ் டேக் ஆஃப் ஆக போகுது, ஆனால் எமர்ஜென்சி டோரில் லீக் இருக்குது, எவ்வளோ பெரிய ஆபத்து இது? ரிப்போர்ட் பண்ணீங்களா சார் நீங்கள்? ஐபிஎஸ் தானே, மூளை இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல? இவ்வளோ பயணிகள் தமிழ்நாட்டில் இவ்வளோ பயணிகள் ஏறுறாங்க, சென்னை டு திருச்சியில். இறந்து போயிருந்தா பை சான்ஸ் பார்க்கல, நீங்களும் ரொம்ப பிஸி, ரெண்டு பேரும் பேசிட்டே அப்படியே நீங்கள்லாம் ரெண்டு பேரும் உட்காந்து ரொம்ப டீப்பான கான்வர்சேஷன், தேசபக்தர்களில் ரஃபேல் வாட்ச் வாங்கணுமா வேறு என்ன வாட்ச் வாங்கணுமா அப்படியே நீங்கள் பேசி விட்டிங்கன்னா என்ன ஆவறது? அன்னைக்கு எமர்ஜென்சி டோரில் லீக் இருக்குது, ப்ரெஷர் ஏறாமல் ஏர்க்ராஃப்ட் கிராஷ் ஆகி என்னென்ன நடந்திருக்கும்? அப்போ இண்டிகோ ஏர்லைன்ஸ் எவ்வளோ மோசமான ஏர்லைன்ஸு? கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா சார் நீங்கள்? இண்டிகோக்காரன் தலை மேலே தட்டிக்குவான், டே உங்களெல்லாம் காப்பாற்ற போனோமே, உங்கள் பற்றி பேசலையே நாங்கன்ட்டு. என்ன நான் கதை பேசுகிறேன் அண்ணாமலை? ஒரு கன்னடா இங்கே பெங்களூர் போயிருக்காரு போல மனுஷன், கன்னடாவில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கொடுமைங்க இந்த அண்ணாமலையோட கொடுமை. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூங்க குமுதமில் என்ன சொல்கிறாருன்னா, எஸ்சி ஆர்ஸ்ட்ரக்சரைஸ்ட் வில்லேஜஸ், தட் இஸ் இந்த ஜாதி அந்த உணர்வுனால தாக்கப்படுற கிராமங்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்கான், இந்தியாவிலேயே. சார் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் சார் ராஜஸ்தானில் குதிரை ஏறணுமா கல்யாணத்துக்கு? என்ன ஏறணும்? கல்யாணத்துக்கு குதிரையில் ஏறுவாங்க ராஜஸ்தானில். ஏறுறதுக்கு ஒரு தலித் ஐபிஎஸ் ஆஃபீஸர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவருக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது வந்தது. நீங்கள் ஏதோ தமிழ்நாடு ஏன் கொச்சப்படுத்துகிற? இப்படி எதுக்கு எடுத்தாலும் தமிழ்நாடு மோசம் வர்ஸ்ட்டுங்கிற. எவ்வளோயா நக்குவே நீ வடக்கனை? இப்போ கன்னடாவில் பேசிட்டு அந்த முட்டு வேற கொடுக்குறாங்க இந்த தேஜஸ்வி சூர்யாவுக்கு. அப்போ ஜோதிராஜ சிந்தியா அப்புறம் அப்படின்னா கிறுக்கனாவன். அந்த மந்திரி சொல்கிறாரு அப்பாலஜைஸ் பண்ணா, அப்படி தேஜஸ்வி சூர்யா அப்பாலஜைஸ் டு மீ, என்கிட்ட அப்பாலஜி கேட்டார் இதை ஓப்பன் பண்ணதுக்கு. ஆமாம் கிறுக்க நினச்சிட்டு இருக்கீங்களா? சரி அண்ணாமலை, இப்போது இந்த விஷயம் ரொம்ப தமிழ்நாட்டில் ரொம்ப பரவலை, ஆனால் வேர்ல்ட்ஸ் ஸ்ட்ராங்கஸ்ட் உமன், இந்தியாவில் இருக்கிற வேர்ல்ட்ஸ் ஸ்ட்ராங்கஸ்ட் உமன் ரெஸ்லர்ஸ், பிரான்ஸ் மெடலிஸ்ட், கோல்டு மெடலிஸ்ட், ஒலிம்பிக்ஸில் வாங்கினவங்க தர்னாவில் உட்காந்துருக்காங்க ஜந்தர் மந்தில். என்னன்னு தெரியுமா? பிஜேபி எம்பி செக்ஷுவலி 3 வருஷமாக கொடுமையாக ஹராஸ் பண்ணுறாரு. யாரை? வேர்ல்ட்ஸ் ஸ்ட்ராங்கஸ்ட் உமனை, இந்த உலகத்திலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் உமன் இந்தியாவில் இருந்து போய் மெடல்லாம் வாங்கிட்டு வராங்க ரெஸ்லிங்கில், அவங்கள ஹராஸ் பண்ணுறாங்க. எப்பேற்பட்டி கட்சியா ஒன்றுது? எப்பேற்பட்டி கட்சியாக இருக்கும் பாஜக? உட்காந்துருக்காங்க பல்பீர் பூனியா, சாரி அந்த பல்பீர் தான் பிரசிடென்ட் வேர்ல்டு ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு. ஹீஸ் எ லக்னோவிலிருந்து எம்பி. செக்ஷுவல் அலிகேஷன்ஸ் இருக்கு. அண்ட் 2 நாளாக நம்ம ஒலிம்பியன்ஸ் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினவங்க ரோட்டில் உட்காந்துருக்காங்க. பிரதமர் இது வரைக்கும் கவனிக்கல, ஹோம் மினிஸ்டரும் கவனிக்கல. கேவலமான கட்சிடாடி. அனைத்து கட்சியிலையும் கெட்ட மனுஷங்க சேருவாங்க, ஆனால் காப்பாற்றுறாங்க பாருங்க மாட்டினதுக்கு அப்புறம். உன் கட்சி மாதிரி யாரும் மிஞ்ச முடியாது அதை.